ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செம்மையான கேம் ப்ளே பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு ஏர்னிங் ஆப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஏர்னிங் ஆப் மூலிமா நீங்கள் வந்து கேம்ஸ் மட்டும் ப்ளே பண்ணி தினமும் வந்து 700+ ருபீஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். ஸோ அது எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ கீழே பார்த்தீங்கன்னாலே தெரியும், இப்போ 50,730, 40, 50 அப்படின்னு சொல்லிட்டு ஏர்ன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. லைவாகவே உங்களுக்கு காட்டுறேன். ஸோ லைவாக வந்து அவங்க ஏர்ன் பண்ணுற அமௌண்ட் வந்து இதில் உங்களுக்கு ஷோ ஆகிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் நம்ம லாஸ்ட்டாக அப்லோட் பண்ண வீடியோவை அதிகமாக வந்து யாருமே பார்க்கல. ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்து முடிச்சுட்டு அந்த வீடியோவும் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். அண்ட் உங்கள் நண்பர்களுக்கும் அந்த வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அந்த வீடியோவில் நீங்கள் டாலர் கணக்கில் ஏர்ன் பண்ணலாம். ஒரு நபர் மட்டுமே வந்து 13,000க்கு மேலே வந்து அதில் ஜஸ்ட் அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணுறது மூலிமா மட்டும் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ மறக்காம எல்லோரும் அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த ஆப்போட லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இது போல் ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இடத்துல கெட் ஸ்டார்டட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே உங்களுடைய நம்பரை வந்து என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க. ஸோ உங்களுடைய நம்பரை என்டர் பண்ணிவிட்டு ஓடிபி அப்படிங்கிற அந்த பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கீழே டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ என்டர் பண்ண உடனே கீழே டவுன்லோட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு ப்ளே ஸ்டோருக்கு ரீடைரக்ட் ஆகும். ஸோ ப்ளே ஸ்டோரில் வேர்ல்டு ட்ரிப் அப்படிங்கிற இந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த ஆப் தான் நம்ம ஏர்ன் பண்ணக்கூடிய அந்த ஒரு ஆப். ஸோ இந்த ஆப் எல்லாருமே இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அகெயின் நீங்கள் என்ன நம்பரில் ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த நம்பரை இங்கே வந்து என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த நம்பரை என்டர் பண்ணிவிட்டு அந்த நம்பருக்கு வரக்கூடிய ஓடிபியையும் இங்கே வந்து என்டர் பண்ணிடுங்க. ஸோ என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஆப் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ ஆப்போடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ இதுதான் உங்களுக்கு ஹோம் விண்டோ. ஸோ இதில் தான் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண போகிறீங்க. அது எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இதில் என்னென்னலாம் ஆப்ஷன் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா நிறைய ஆப்ஷன் இருக்கனால உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் எது இருக்குது அப்படின்னு இப்போதைக்கு புரியாது. ஸோ அதை ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கடைசியாக வித்ட்ரால் பற்றி பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு நிறைய பிளாக்ஸ் இருக்கும். ஸோ அந்த பிளாக்ஸில் இப்போதைக்கு எங்கிட்ட வந்து 4 லெவலான டாக்ஸ் வந்து இருக்குது. ஒன்று 19வது லெவல், இன்னொன்று 18, அப்புறம் 16, ஒரு 13. ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள் தான். கீழே வந்து இப்போதைக்கு எனக்கு 11th லெவல் டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து ஒரு பட்டன் மாதிரி இருக்கா. ஸோ அதை வந்து நான் கிளிக் பண்ணேன் அப்படின்னா மேலே எங்கிட்ட இருக்கக்கூடிய காயின்ஸ் மூலிமா, அதாவது இங்கே இருக்கக்கூடிய காயின்ஸ் மூலிமா நான் வந்து இந்த டாக் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேன். ஸோ அப்படி பர்ச்சேஸ் பண்ணும்போது இப்போ எங்கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டாகாக வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ வந்து எங்கிட்ட மொத்தம் 8 டாக் வந்துருக்கு. ஸோ லெவல் அண்டு லெவல் இது ரெண்டுத்தையும் நம்ம மெர்ஜ் பண்ணோம் அப்படின்னா அது 12 மாறிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து சேம் லெவல் டாக்ஸை வந்து நீங்கள் மெர்ஜ் பண்ணும்போது அது அடுத்த லெவலான டாகாக மாறும். ஸோ அந்த மாதிரி மாறும்போது உங்களுக்கு வந்து டாகுடைய லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அந்த டாக் வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய அந்த காயின்ஸும் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ ஒரு டாகும் வந்து எனக்கான காயின்ஸை வந்து அதுவே ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதன் மூலிமா நம்ம வந்து காயின்ஸ் ஏர்ன் பண்ணலாம். பட் அமௌண்ட் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டாகையும் வந்து லெவல் அப்கிரேட் பண்ண இடையில வந்து உங்களுக்கு மணி மேக்கிங் டாக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாக் கிடைக்கும். ஸோ அந்த டாக்லேருந்து உங்களுக்கு சம் அமௌண்ட்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ அவ்வளோதான். அதுக்கடுத்து தான் டாகை பற்றி இப்போதைக்கு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கடுத்து தான் இதில் மேலே உங்களுக்கு காயின்ஸ் வந்து வேறு விதமாக எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னா மேலே வந்து ரிசீவ் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஹவருக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு காயின்ஸ் கிடைக்கும். ½ hour இல்லை 1 hourக்கு ஒரு டைம் வந்து இந்த மாதிரி காயின்ஸ் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்தது மேலே ஸ்பின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு டெய்லியும் உங்களுக்கு 5 ஸ்பின் கிடைக்கும். ஸோ மறக்காமல் டெய்லியும் வந்து 5 ஸ்பின் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்பின் மூலியமாகவும் நீங்கள் வந்து காயின்ஸை வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஆப்ஷன் நீங்கள் காயின் ஏர்ன் பண்ணுறதுக்கு. ஏன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு காயின் ஏர்ன் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் டாக்ஸை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். அதை வந்து லெவல் அப்கிரேட் நீங்கள் வந்து பண்ண முடியும். ஓகே, இப்போ அடுத்தது இதில் வந்து மேலே டோக்கியோ அப்படின்னு ஒன்று இருக்கே, அது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்போடைய பேர் என்ன, வேர்ல்டு ட்ரிப். ஸோ இந்த ஆப்போடைய கான்செப்ட் என்ன அப்படின்னா நாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கணும். ஸோ வேர்ல்டு முழுக்க வந்து நம்ம ட்ரிப் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த ஆப்போடைய கான்செப்ட். இப்போ ஸ்டார்டிங் வந்து நான் ஆக்ராலேருந்து டோக்கியோ வரைக்கும் நான் வந்து வந்திருக்கேன். இப்போ டோக்கியோலேருந்து பெய்ஜிங், ஸோ இந்த இடத்துக்கு வந்து நான் போய்கிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ கிலோமீட்டர், எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நான் போயிருக்கேன், இன்னும் எவ்வளோ போகணும் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த ஆப்பில் டாகை வந்து மெர்ஜ் பண்ணி அப்கிரேட் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி வேர்ல்டு டூரையும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும்.
ஓகே. இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ஒருவேளை எனக்கு வந்து காயின் தீர்ந்து போச்சு, ஒரு நாளில் வந்து எனக்கு காயின் முடிஞ்சிருச்சு, இனிமேல் என்னால் டாகை பர்ச்சேஸ் பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பர்ச்சேஸ் பண்ண முடியும். அது எப்படி அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு 11th லெவல் டாக் வந்து பர்ச்சேஸ் பண்ணி காமிச்சேன். ஒருவேளை உங்களுக்கு காயின் வந்து கம்மியாயிருச்சு, நீங்கள் வந்து 11th லெவல் டாக் வந்து உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது, அதாவது உங்களுக்கு எவ்வளோ லெவல் இருக்கோ அதை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விண்டோ வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த மாதிரி ஒரு பாப்பப் வரும். ஸோ இதை கிளிக் பண்ணி ஒரு 30 செகண்டுக்கோ 15 செகண்டுக்கோ நீங்கள் ஆடு பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஷோ பண்ணியிருக்க அந்த ஒரு அமௌண்ட்டு, அந்த ஒரு காயின் வந்து உங்களுடைய இந்த கேமில் வந்து ஆட் ஆயிரும். ஸோ இதன் மூலிமா நீங்கள் வந்து காயின் வந்து எர்ன் பண்ணிக்கலாம். ஓகே, ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா இந்த ஆப்பில் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 40 ஆட் வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ வந்து அது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, மதியானம் 12 மணிலேருந்து நைட்டு 12 மணி வரைக்கும் நீங்கள் 20 ஆட் பார்க்கலாம். அப்புறமா நைட்டு 12 மணிலேருந்து திரும்ப மதியானம் 12 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு 20 ஆட் பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளுக்குள்ளே நீங்கள் 40 ஆட் வந்து பார்க்க முடியும். ஸோ ஆட் வந்து பார்க்க உங்களுக்கு காயின்ஸ் வந்து இப்போ கிடைக்கிறத விட அதிகமாகவும் கிடச்சிக்கிட்டு இருக்கும். ஸோ அது மூலிமா நீங்கள் டாகி வந்து அதிகமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணி மெர்ஜ் பண்ணி அதோடைய லெவல்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து இந்த ஆப்புடைய கான்செப்ட் என்ன அப்படிங்கிறத நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். ஆப்பில் எப்படா மணி ஏர்ன் பண்ணுறது, நீ காயின் ஏர்ன் பண்ணுறதை பற்றி தானே சொன்னேன். மணி எப்படி ஏர்ன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டாகையும் மெர்ஜ் பண்ணும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி மணி மேக்கிங் டாக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு டாக் வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை 1 மணி நேரம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மூலிமா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் வந்து ஏறும். ஸோ அப்படி ஏறுற அமௌண்ட்டை வந்து நீங்கள் வித்ட்ராவும் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? பட் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எனக்கு 5 ரூபா 10 ரூபா கிடைக்குதே, எனக்கு அதை விட அதிகமாக கிடைக்குதுன்னு நீ சொன்ன, எப்படி 700 அண்ட் 700 அபோவ் வந்து எர்ன் பண்ணலாம் அப்படின்னு நீ சொல்லியிருந்தியே, அது எப்படி எர்ன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த டாக்ஸை வந்து நீங்களாம் மெர்ஜ் பண்ணி அதோட லெவலை 38வது லெவல் வரைக்கும் கொண்டு போகணும். இப்போது இந்த இடத்துல உங்களுக்கு கிளிக் பண்ணி காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து 19வது லெவலில் இருக்கேன். 38வது லெவலுக்கு நான் போனேன் அப்படின்னா தான் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 650 ரூபாலேருந்து 800 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இங்கே வந்து போட்டிருக்காங்க பாருங்களேன். இன்னைக்கு யாரெல்லாம் மணி மேக்கிங் டாக் வச்சுருக்காங்களோ அவங்களுக்கான ரிவார்டு வந்து 679 ரூபா. ஸோ இப்போ என்கிட்ட மணி மேக்கிங் டாக் இருந்தது அப்படின்னா எனக்கு இன்றைக்கி 676 ரூபா வந்து கிடைக்கும். இன்றைக்கி தான் கம்மியாக கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரில. நேற்றுலாம் நான் பார்க்கும்போது 736 ரூபா கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து மறக்காமல் இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இப்போது இந்த மணி மேக்கிங் டாகை நம்ம எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நீங்கள் வந்து லெவல் 37 வரைக்கும் வந்துடுவீங்க. ஸோ அப்படி இப்படின்னு எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி லெவல் 37 வரைக்கும் வந்துடுவீங்க. ஸோ 37 வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 37லேயே நிறைய டாக்ஸ் இருக்குது. பேச்சுலர் டாக், லவ்வர் டாக் ஃபீமேல், அப்புறம் ஏஷியன் டாக், ஆஃப்ரிக்கன் டாக், யூரோப் டாக், அமெரிக்கன் டாக் அண்ட் ஓஷனியா டாகா. ஓகே, இந்த மாதிரி ஒரு டாக் மொத்தமாக உங்களுக்கு வந்து இதில் 5 டாக் இருக்குது. இந்த 5 டாகும் வந்து நமக்கு சேர்ந்தால் தான் நம்ம வந்து மணி மேக்கிங் டாக் எடுக்க முடியும். அண்ட் உங்களால் இதில் கான்டினென்டல் டாக் 5 சேர்க்க முடியல அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இதில் வேர்ல்டு ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணியும் வந்து மணி மேக்கிங் டாகை வந்து எடுத்துக்க முடியும். ஸோ வேர்ல்டு ட்ரிப்பை கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இதில் வந்து உங்களுக்கு மணி மேக்கிங் டாக் வந்து தருவாங்க. ஸோ 2 ஆப்ஷன் இருக்குது. 2ல் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இப்போதைக்கு இதில் வந்து எத்தனை பேர் எவ்வளோ ஏர்ன் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது கூட நீங்கள் பார்க்க முடியும். ஸோ இவரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 90,570-80 போய்கிட்டே இருக்குது. ஸோ இவ்வளோ வந்து ஏர்ன் பண்ணியிருக்காது இந்த மணி மேக்கிங் டாக் மூலிமா. ஸோ நீங்களும் நினச்சா வந்து ஏர்ன் பண்ணலாம். பட் டெய்லியும் வந்து இதில் கொடுக்கக்கூடிய ஆடை பார்க்கணும். அந்த ஆடை பார்த்து டாகை வந்து நீங்கள் மெர்ஜ் பண்ணணும். ஜஸ்ட் நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலேயே விளையாடாதீங்க. ஜஸ்ட்டு ஒரு கேமாக பாருங்கள். நீங்கள் வந்து கேண்டி க்ரஷ்லாம் விளாண்டுருப்பீங்க. அதில் ஒரு கலர் கேண்டியையும் இன்னொரு கலர் கேண்டியோட மெர்ஜ் பண்ணுவீங்க. ஸோ மெர்ஜ் பண்ணும்போது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சி இந்த கேமை ப்ளே பண்ணுங்கள். அப்படி நீங்கள் ப்ளே பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து இதில் ப்ளே பண்ண மாதிரி இருக்கும், சைடில் நீங்கள் ஏர்ன் பண்ண மாதிரியும் இருக்கும். ஓகே, இப்போ அடுத்ததாக இதில் நம்ம ஏர்ன் பண்ணதை எப்படி வித்ட்ரா பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ மீ பட்டன் அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மை வாலெட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அந்த மை வாலெட்டை கிளிக் பண்ணுங்கள். மை வாலெட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா 20 ரூபாலேருந்து 2000 ரூபா இருந்த வரைக்கும் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் 20 ரூபா நீங்கள் வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 6 ரூபா ஃபீஸாக வந்து இங்கே கலெக்ட் பண்ணிக்குவாங்க. பட் நீங்கள் 100 ரூபா வித்ட்ரா பண்ணும்போது உங்களுக்கு ஃபீஸ் இல்லை. ஸோ ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து வித்ட்ரா பண்ணிக்கலாம். வித்ட்ரா பண்ணுற அமௌண்ட் உங்களுக்கு மினிமம் வந்து ஒரு நாளுக்குள்ளே வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. மேக்ஸிமம் வந்து 3 நாள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் அதுக்கு மேலே வந்து போகாது. வித்ட்ரா வந்து நீங்கள் இது மூலிமா பண்ணிக்கலாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா மெசேஜில் ரீசெண்டாக வந்து ஒருத்தர் வந்து 5 டாகையும் வந்து சேர்த்து அதன் மூலிமா மணி மேக்கிங் டாக் வந்து எடுத்துருக்காரு. ஸோ இங்கே பிரேக்கிங் நியூஸில் வந்து இருக்குது, இன்றைக்கி தான் எடுத்துருக்காரு. ஓகே, இந்த மாதிரி நீங்களும் வந்து எடுத்துக்கலாம். அண்டு எதில் வித்ட்ரா பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் அண்ட் கேஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய பேங்க்கு ஃபுல் நேமு, அப்புறம் பேங்க் நேமு,
அதுக்கப்புறம் ஐஎஃப்சி கோடு அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுத்து பேங்க் அக்கௌண்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா யூபிஐ நேம் கொடுத்து யூபிஐ ஐடி கொடுத்து இங்கே யூபிஐ அக்கௌண்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நீங்கள் விட்ராவில் டேரெக்டாக உங்களுக்கு யூபிஐக்கே வந்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதில் ரெஃபர் டேட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ ரெஃபர் பண்ணியும் நீங்கள் வந்து ஏர்ன் பண்ண முடியும். ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா அதன் மூலிமா உங்கள் நண்பர் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணி அவர் வந்து இதில் கேம்ஸை ப்ளே பண்ணும்போது அதில் சம் கமிஷன்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அது மூலிமா நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். இந்த ஆப்பை வந்து நீங்கள் பெருசாக ஏர்ன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டெல்லாம் வராதிங்க. ஜஸ்ட் இந்த ஆப்பில் வாங்க, நீங்கள் நார்மலாக வாழ்ந்தாலே இந்த ஆப் உங்களுக்கு வந்து பிடிச்சி போயிடும். ஸோ நானும் சும்மா ஏதோ ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணேன். பட் எனக்கு பிடிச்சிருச்சு. டெய்லியும் வந்து இது ஒரு டாஸ்க் மாதிரி நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து டெய்லியும் இந்த ஆப் வந்து விளையாண்டு தான் இருக்கேன். ஒரு நாள் மொத்தம் 3 டைம் இதில் வந்து தொடர்ந்து நான் ஆட் பார்த்துருக்கேன்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 டைம் ஆட் பார்த்துருக்கேன். ஸோ 3 டைம்லேயே அதுக்குள்ளே நான் 19 லெவல் வந்துட்டேன். ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து டக்குன்னு இன்ஸ்டால் பண்ணி கேம் ப்ளே பண்ண ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் வந்து அந்த மணி மேக்கிங் டாக் வந்து எடுக்கலாம். நான் வந்து கூடிய சீக்கிரம் எடுத்துருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நான் அதை வந்து எடுத்துட்டேன் அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் கம்யூனிட்டி டேபிள் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கான ஒரு வீடியோ டெடிகேட்டாக வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ வீடியோ எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காம எல்லாரும் வீடியோவை லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஸோ தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வரட்டா.